ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சோம்பு, ஒரு 4 பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி, வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடி ஏன் சேர்க்கலன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடி பிடிச்சா நல்லா இருக்காதனால தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த மசாலா வதங்கி வரதுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஆல்ரெடி நான் பொட்டேட்டோஸை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் பட்டாணியும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வேக வச்சு சேர்க்கல. உங்களுக்கு வேக வச்சு சேர்த்தா பிடிக்கும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வேக வைக்காம தான் சேர்த்துருக்கேன். வேக வச்சு சேர்த்திங்கன்னா மசாலாவோட பொட்டேட்டோ கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த வாட்டர்லேயே குக் ஆகும்போது நல்லா மசாலா பொட்டேட்டோஸ்குள்ளே இறங்கும். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அண்ட் தேவையான குழம்பு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா பாதியில் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ கிரேவியோட அந்த உருளைக்கிழங்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் வேணும், ஏன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் ரோஸ்ட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.